Hello children, welcome back. 12th Standard Political Science, Unit 8 பார்த்துட்ருக்கோம். In the last session we have discussed about Green Revolution. Agricultural ஃபீல்டில் Green Revolution கொண்டு வந்ததுக்கப்புறம் எப்படி ஒரு ட்ரெமெண்டஸ் சக்ஸஸ் நமக்கு ஏற்பட்டதோ அதை வச்சுட்டு அதே மாதிரி இந்த ஃபீல்ட் ஆஃப் டைரி அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸில் கொண்டு வரப்பட்டது தான் ஒயிட் ரெவல்யூஷன். 1950s இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு செல்ஃப் சஸ்டனன்ஸ் அந்த சுயமாக அந்த வாழ்கிறதுக்கான வாழ்வாதாரம் அதையவே வந்து டேக்கிள் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தப்போ தான் நமக்கு இந்த டைரி அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் பட்டர் கீ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கொண்டு வரப்பட்டது தான் நமக்கு இந்த ஒயிட் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்தியாவில் இந்த டைரி ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு வந்தது. அப்போ இருந்தக்கூடிய பாப்புலேஷனை அவங்களுக்கு போதுமான அளவுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட இந்த மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் வந்து போதுமானதாக இல்லை. ஸோ அதனால் நிறைய இம்போர்ட் பண்ண தான் ஆரம்பித்தாங்க. பட்டர், மில்க் பவுடர் அண்ட் தென் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மில்க் இதெல்லாமே வந்து இம்போர்ட் தான் அதிகமாக நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் இந்த ஃபீல்டில் ஒரு ரெவல்யூஷனரி கொண்டுட்டு வந்தாங்க. ரெவல்யூஷன் மாதிரி ஒரு பெரிய ஒரு புரட்சி மாதிரி கொண்டுட்டு வந்தது தான் இந்த ஒயிட் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒயிட் ரெவல்யூஷனை நமக்கு வந்து ஏற்படுத்தது டாக்டர் குரியன் அப்படின்னு சொல்லுவாங்க, வர்கீஸ் குரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி இன் டீட்டெயில் we are going to discuss in this particular session. ஸோ மேஜர் ரீசன்ஸ் ஃபார் ஒயிட் ரெவல்யூஷன். இந்த ஒயிட் ரெவல்யூஷன்ஸ் நமக்கு கொண்டு வரதுக்கு மெயினான காரணங்கள் என்னென்ன அப்படின்னா, அப்போ இருந்தக்கூடிய அக்ரிகல்ச்சரல்லையுமே அதே மாதிரி தான் ஏற்கனவே அந்த பழமையான மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. சேம் மில்க் ப்ரொடியூசிங் அனிமல்ஸ் இந்த கவுஸ், பஃபலோஸ் இதெல்லாம் வளர்க்குறதுல வந்து அப்போ நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஸோ அப்போ நிறைய இந்த கம்யூனிகபிள் டிசீஸ் மாதிரி அந்த அனிமல்ஸ்க்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. ஸோ அதனாலே வந்து இந்த ஸ்மால் ஸ்கேலில் தான் வந்து இந்த அக்ரிகல்ச்சர், இந்த கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் மோடாக தான் வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு கொஞ்சம் பேர் தான் வந்து இதை வந்து கடைப்பிடிச்சு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது போதுமான மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு உற்பத்தி கொடுக்க முடியாதனால, இதில் போதுமான வருமானம் ஏற்படாதனால நிறைய பேர் இந்த வேலையை வந்து கைவிட்டுட்டாங்க. இன்னொன்று, நம்மக்கிட்ட இந்த நேட்டிவ் இண்டியன் ப்ரீடில் இருக்கக்கூடிய அந்த கவுஸ், பஃபலோஸ் இதெல்லாமே வந்து போதுமான அளவு இல்லை. அப்போ இருக்கக்கூடிய பிக்கர் பாப்புலேஷனை இப்போ அந்த இதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி தர அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த அளவுக்கான அந்த நேட்டிவ் இண்டியன் கவுஸ், பஃபலோஸ் இதனாலலாம் வந்து அதிகமான அந்த ப்ரொடியூஸ் வந்து நம்மளால் கொடுக்க முடியல. காரணம் சேம் இந்த ஓல்டு ப்ரிமிட்டிவ் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தது தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, அப்போ வந்து இந்த ரூரல் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து மெயினாக இந்த ஃபார்மிங் அண்ட் தென் இந்த மில்க், கவ், பஃபலோ இந்த கால்நடை வளர்க்குறது, அனிமல் ஹஸ்பண்ட்ரி இது எல்லாத்தையும் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே போதுமான அளவு டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் தென் அந்த மில்கெல்லாம் அவங்க நிறைய எடுத்தாலும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன், இந்த டைரி ப்ராடக்ட்ஸை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது, ஸோ இதுக்கான வசதிகள் இல்லாதனால, இந்த டெக்னாலஜி ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால நிறைய வந்து இது வந்து அதிக பேர் வந்து முன் வந்து இதை செய்யலை. அண்ட் தென் வெட்டினரி ஸ்பெஷலிஸ்ட்டும் அப்போ வந்து ஒரு நம்மக்கிட்ட அடிக்குவேட் வெட்டினரி ஸ்பெஷலிஸ்ட்ஸ் இல்லாதனால இந்த கம்யூனிகபிள் டிசீசஸ் வந்து அனிமல்ஸ் கிட்ட ஸ்ப்ரெட் ஆகிறதையும் அந்த அளவுக்கு போதுமானதாக தடுக்க முடியல. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு புவர் இன்ட்ரெஸ்ட்டை தான் பீப்புள் கிட்ட வந்து கிரியேட் பண்ணிச்சு. ஓகே, இந்த கால்நடை வளர்க்கலாம், ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு ஹேர்டில்ஸாகவே இருந்தது, ஒரு தடைகளாகவே இருந்தது. ஸோ அதிகமான பேர் இந்த வேலைகளை எடுத்து செய்கிறதுக்கு முற்படலை. ஸோ அப்போ இருந்த ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து அப்போ தான் இந்த ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ஒன்று லான்ச் பண்ணுறாங்க, இந்தியாஸ் நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு அப்படிங்கிறவங்க 1970. ஸோ அவங்க வந்து போதுமான மில்க் ப்ரொடக்ஷனை கொண்டுட்டு வரதுக்கும் அண்ட் தென் ஒரு வில்லேஜ்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போதுமான அளவு இந்த மில்க் ப்ரொடக்ஷனை வந்து இந்த மில்க் ப்ராடக்ட்ஸை வந்து சப்ளை பண்ணுறதுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் நேஷன் ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுறதுக்கும் வந்து அவங்க வந்து ஒத்துக்கிட்டு முன் வந்தாங்க. ஸோ அப்போ இருந்து அந்த ஷார்ட்டேஜ் ஆஃப் மில்க் ப்ராடக்ட்ஸை வந்து அவங்க வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து இந்த நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு NDDB அப்படின்றவங்க வந்து முன் வராங்க. சேம் அப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து 1972 தமிழ்நாடு டைரி டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் லிமிடெட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து மெயினாக டாக்டர் குரியன் அவருடைய பேட்டர்ன் அவர் சொல்கிற விதத்தில் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேஷன் அப்படின்றத 1981 ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க சொன்ன அந்த மெத்தடாலஜிஸ் அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நிறைய வந்து உற்பத்தியை அதிகப்படுத்தி நமக்கு காட்டுறாங்க. சேம் அப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து குஜராத் அமுல்ஸ், அதாவது ஆனந்த் மில்க் யூனியன் லிமிடெட் அப்படின்ற ஒரு இது வந்து வர்கீஸ் குரியன் அவரோட தலைமையிலேயே ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த அமுல் வந்து 1950s குஜராத்தில் வந்து ஒரு 200க்கும் கம்மியான ஃபார்ம்ஸில் தான் அவங்க வந்து அதை செயல்படுத்தி பார்த்தாங்க. அங்கேருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த மில்க்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து மும்பையில் வந்து அப்போ பாம்பே இப்போ மும்பை, ஸோ அந்த மும்பையில் வந்து அங்கேருந்து இங்கே சப்ளை பண்ணுறாங்க.
ஸோ அப்போ இருந்த ஃபார்மிங் கமிட்டிகிட்ட இந்த ஒரு குஜராத் அமுல் அப்படின்றது வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக நல்லா பார்க்க முடிஞ்சுது. ஸோ சேம் இதை 1960s வந்து இந்த அமுல் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமஸாக ஆக ஆரம்பிச்சுது. ஸோ 1966 அப்போ இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்றவர் வந்து இது ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்றத அறிமுகப்படுத்துகிறாரு. சேம் வர்கீஸ் குரியன் அவருடைய தலைமையின் கீழே இந்த NDDBயோடு சேர்ந்து ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்றத வந்து அவங்க உருவாக்கி அதை செயல்படுத்துகிறாங்க. ஸோ வர்கீஸ் குரியன் தான் இதுக்கு வந்து ஆர்கிடெக்டாக இந்த திட்ட வடிவமைப்பாளராக இருந்து அதை செயல்படுத்தி காட்டுறாங்க. ஸோ அப்படி கொண்டு வரப்பட்டது தான் நமக்கு இந்த ஒயிட் ரெவல்யூஷன் 1970s பாப்புலராகி கொண்டு வரப்பட்டது. ஸோ ஒயிட் ரெவல்யூஷனை ஏற்படுத்தி கொடுத்த அந்த டாக்டர் வர்கீஸ் குரியன் அவருடைய அந்த பர்த்டே அவரை தான் வந்து நேஷ்னல் மில்க் டேவாக நம்ம இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுறோம் November 26th. அண்ட் தென் வேர்ல்டு லெவலில் வேர்ல்டு மில்க் டே வந்து June 1 எவ்ரி இயர் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அண்ட் தென் டாக்டர் வர்கீஸ் குரியன் அப்படின்றவரை தான் வி கால் இட் அஸ் ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன் இன் இந்தியா. ஸோ அது ஒரு ஜிகே அதுவும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 1955 பார்த்தீங்கன்னா ஒரு 510 தான் பர் டேக்கு நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அவ்வளோ பட்டர் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ 12,000 tons ஆஃப் பட்டர் நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அண்ட் தென் 3,000 tons ஆஃப் பேபி ஃபுட் வந்து 1955 இம்போர்ட் பண்ணோம். இப்போ ஒரு நாளைக்கு 38,000 tons ஆஃப் பேபி ஃபுட்டை நம்ம கோஆப்ரேட்டிவ்ஸ்லேருந்து மட்டுமே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சேம் 1975 பார்த்தீங்கன்னா இந்த மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இம்போர்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்றது ஒரு நல்ல சக்ஸஸை நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்றதுக்கு இந்த ஒரு லைன்ஸே வந்து ஒரு எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது, இந்த ஒரு கணக்கே ஒரு டேட்டாவே நமக்கு எக்ஸாம்பிள் அப்படிங்கிறதையும் நமக்கு உணர முடியுது. அடுத்து இந்த ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்றதோட மேஜர் ஆப்ஜெக்டிவ் என்னென்ன குறிக்கோள்களை வச்சுட்டு இது தொடங்கப்பட்டது அப்படின்னா, மெயினாக வந்து மில்க் ப்ரொடக்ஷன் ப்ராடக்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அண்ட் இந்த ரூரல் இன்கம்ஸை வந்து இந்த டைரி ப்ராடக்ட்ஸ் மூலியமாக அதிகப்படுத்தணும். ஃபேர் ப்ரைஸ்க்கு கன்சியூமர்ஸ்க்கு வந்து இதை கொடுக்கணும். மெயினாக இந்த டைரி ப்ராடக்ட்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறதை நம்ம வந்து நேஷனல் லெவலில் நம்மளே வந்து உற்பத்தி பண்ணி டேக்கிள் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இம்போர்ட் பண்ணுறதை குறைக்கணும் அப்படிங்கிறதும், அண்ட் தென் நியூட்ரியன் நீட்ஸ் சத்துக்கள் குறைஞ்சு போகாமல் நல்ல வந்து ஒரு நியூட்ரிஷியஸ் மில்க் இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் இது எல்லாத்தையுமே வந்து குறிக்கோள்களாக வச்சுக்கிட்டு தான் இந்த ஆப்ரேஷன் ஃப்ளட் ஒயிட் ரெவல்யூஷன் அப்படிங்கிறத நமக்கு உருவாக்கியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு 3 phases வந்து சாத்தியப்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1970-78 ஒரு 18 கண்ட்ரீஸில் 18 பிளேசஸில் மட்டும் மெயினாக வந்து இதை எடுத்துக்கிட்டு அந்த மேஜர் சிட்டிஸில் மும்பை, டெல்லி, கல்கட்டா, பாம்பே அங்கே வந்து ஒரு 116 crores ஸ்பெண்ட் பண்ணி இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட் ஃபேஸில் பார்க்கும்போது ஒரு அர்பன் டிஸ்ட்ரிபியூஷன் மில்க் ஜஸ்ட் 18லேருந்து 136 அந்த அளவுக்கு வந்து மார்க்கெட் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அண்ட் தென் 290 அர்பன் டிஸ்ட்ரிபியூஷன் மில்க்ஸ் அர்பன் பிளேசஸ்க்கு இது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு இது வந்து விரிவுபடுத்துகிறாங்க. அண்ட் 1985 பார்த்தீங்கன்னா நியர்லி 43,000 ஆஃப் செல்ஃப் சஸ்டெய்னிங் வில்லேஜ் கோஆப்ரேட்டிவ்ஸ் வந்து நமக்கு இந்த மில்க் ப்ராடக்ட்ஸை பேஸ் பண்ணி மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தட் டூ வித் 42.5 lakhs ப்ரொடியூசர்ஸை வந்து ஃபுல்லாக இது வந்து கவர் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு டொமஸ்டிக் மில்க் பவுடர் ப்ரொடக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து ஒரு 22,000 tonsல இருந்து நமக்கு ஒரு 140,000 tons அளவுக்கு வந்து 1988ங்கிறப்பவே இது மூணாவது செகண்ட் ஃபேஸஸை நம்ம செய்யும் போதே செயல்படுத்தி பார்க்கும்போதே நல்ல ஒரு இன்க்ரீஸ் நல்ல ஒரு க்ரோத்தை நம்மளால் உணர முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் சேம் தேர்ட் ஃபேஸில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துகிறாங்க. இந்த மில்க் ப்ராடக்ட்ஸில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ரெக்கையர்ட் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் தென் மார்க்கெட் வந்து இதுக்கு எப்படி வந்து அமைச்சு இதை எப்படி வந்து சேல் பண்ணுறது, அண்ட் தென் இதுக்கான மெடிக்கல் கேர் இந்த வெட்டினரி மெடிக்கல் கேர்ஸ் எப்படி உருவாக்குறது, கேட்டில்ஸ்க்கு எந்த மாதிரியான நியூட்ரிஷியஸ் ஃபுட் அண்ட் இதெல்லாம் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி எல்லா வகையிலையும் இது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த டைரி ஃபார்ம் எஜுகேஷன் இது எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த தேர்ட் ஃபேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறாங்க. த சேம் வே இந்த தேர்ட் ஃபேஸெல்லாம் முடியும் போது இதில் வந்து விமன் ஒர்க்கர்ஸை வந்து அதிகமாக வந்து இன்னுமே வந்து இதில் இன்வால்வ் பண்ணுறாங்க. விமென்ஸ் டைரி கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் அப்படிங்கிறதையும் வந்து உருவாக்கி அது மூலியமாகவும் நிறைய வந்து விமெனுக்கும் வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஆப்ரேஷன் ஃப்ளட் ஒயிட் ரெவல்யூஷன் அப்படின்றது ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டை நமக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது உணர முடியுது. உருவாக்குறதுனால இதில் மேஜர் அச்சீவ்மெண்ட்ஸ் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன் உங்களுக்கு வேர்ல்டில். ஸோ ஒரு நல்ல வளர்ச்சினால ஆட்டோமேட்டிக்காக இந்த கவுஸ் அண்ட் பஃபலோஸ் தான் நம்ம வளர்க்குறது வந்து இந்த ப்ரொடக்ஷன் எல்லாம் நமக்கு இருந்தது. ஆனால் இது வந்து 100 மில்லியன் கேட்டல் பாப்புலேஷன் வந்து நம்மளோட கண்ட்ரியில் இருக்குது. ஸோ அதுவே வந்து வேர்ல்டில் நம்ம ஒரு லார்ஜஸ்ட் இது வந்து கேட்டல் பிகாஸ் ஆஃப் திஸ் ஒயிட் ரெவல்யூஷன் கண்ட்ரியில் நம்ம இதுவும் இருக்குது, நம்ம இந்தியாவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அலாங் வித் தட் இந்த டைரி கோஆப்ரேட்டிவ் மூவ்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் மக்கள் ஆர்வமாக வந்து இதை செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ மோர் தென் 1,25,000 வில்லேஜஸில் ஒரு 180 டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு 22 ஸ்டேட்ஸ்லையுமே வந்து இந்த டைரி கோஆப்ரேட்டிவ் மூவ்மெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி இன்னுமே நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூமெண்ட் அப்படின்றது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு
வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நேஷ்னல், ஸ்டேட், வில்லேஜ் கவர்னன்ஸ் எல்லாத்துக்குமே எல்லா வகையிலுமே ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. இதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் ஒயிட் ரெவல்யூஷன். ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணுங்கள். இஃப் அட் ஆல் யூ ஹேவ் எனி டவுட், ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் மீ. தேங்க்யூ சில்ட்ரன்.